நீங்க அச்சுன்னு தும்பும் போது உங்க சவுண்ட் வெளியே வரக்கூடாது அண்ட் உங்க வாயில இருந்து ஸ்ப்ரே ஆகக்கூடாதுன்னு உங்க கைய வாயில வச்சு நீங்க தும்புறீங்களா? நிறைய பேர் எஸ்பெஷலி கேர்ள்ஸ் வாயில கைய வச்சு மூக்கு வழியா தும்புவாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, நீங்க வாயில கைய வச்சு தும்பும் போது பிரஷர் அதிகமாகி உங்க மூக்குல இருந்து ப்ளீடிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லனா உங்க கண்ணுல டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ இதை அவாய்ட் பண்றதுக்கான பெஸ்ட் வழி என்னன்னா, நீங்க கர்ச்சீஃப் எடுத்து இப்படி வச்சு வாய் வழியாவே ஸ்னீஸ் பண்ணலாம். அப்படி ஒருவேளை உங்கள்ட்ட கர்ச்சீஃப் இல்லைன்னா உங்க கைய வச்சு தும்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடிக்கடி கர்ச்சீஃப் இல்லாம தும்புற உங்களோட ஃப்ரெண்டுக்கு இதை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம சிதம்பரம் டாக்டர் கபில் ஹோமியோ கேர் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க.